Do you want to know? நலம் பெற முன்னாடி குழந்தைகளை வீட்டில் இருக்க பெரியவங்க நல்லா குளிப்பாட்டி உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா படுற மாதிரி சாம்பிராணி புகை போடுவாங்க. அந்த சாம்பிராணி பார்த்தீங்கன்னா கட்டி சாம்பிராணியாக வாங்கி பவுடர் பண்ணி வச்சுட்டு சிரட்டையை கங்காக்கி அதில் குழந்தையோட உடம்பு எல்லாம் முகம், கழுத்து, தலை, கால், கை எல்லா பக்கமும் படுற மாதிரி சாம்பிராணி புகை போடுவாங்க. ஏன் வீட்டில் இருக்க பெண்கள் கூட தலை குளிச்ச அன்னைக்கு தலைமுடிக்கு சாம்பிராணி புகை போடுவாங்க. ஸோ சாம்பிராணி புகை போடுறதுனால என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சி நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா சைனஸ் பிரச்சனை. சைனஸ் அப்படின்னா என்ன, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ சைனஸ் பிரச்சனை அப்படிங்கிறதையும் சளி பிரச்சனையும் சிலவங்க போட்டு குழப்பிக்கிடுவாங்க. ஸோ சைனஸ் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய கண் பகுதிக்கு மேலே இருக்கிற பகுதி, கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மூக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே சின்ன சின்ன காற்றுப்பைகளால் நிரப்பப்பட்டிருக்கும். அதுதான் சைனஸ் அப்படிம்பாங்க. அதில் நீர்கள் இருக்கும். அந்த நீர் சளியாக மாறும்போது சைனசிட்டிஸ் ஆகுது. அதில் தான் நீர் கோர்த்துக்கிட்டு பெயின் எடுக்க ஆரம்பிக்கும். சைனஸ் இருக்கிறவங்களுக்கு, சைனசிட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு மேல் பகுதி, இந்த பகுதி எல்லா பகுதியிலுமே வலிகள் வர ஆரம்பிக்கும். அடிக்கடி தும்மல் இருக்கும், மூக்கில் நீர் வடியும், தலை பாரமாக இருக்கும், கண் எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும், கண்ணே கனமாக இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அதை காட்டிகிட்டு இருக்கும். குளிர்ச்சி, அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடிய எல்லா பொருட்களுமே சைனசிட்டிஸ் பிரச்சனையை அதிகப்படுத்தும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு எந்த உணவுமே சாப்பிடாதீங்க. நீர் சம்பந்தமான அதிகமான உள்ள காய்கறிகள், பழங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். சாப்பாட்டில் மிளகு அதிகமாக சேருங்க. மிளகு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கோமோ அவ்வளோக்கு அளவு நமக்கு இம்யூனிட்டி பவர் அதிகமாகும். மிளகு பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா பிரச்சனைகளுக்குமே உடம்பை அதிகமாகும். அதாவது பகைவன் வீட்டுக்கு போனால் கூட 10 மிளகு இருந்தால் கூட பகைவன் வீட்டில் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சாப்பாட்டில் இருக்க உணவில் உள்ள விஷத்தை மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலுமே இந்த 10 மிளகு சாப்பிடும்போது அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் மிளகு சாப்பாட்டில் அதிகமாக குழந்தைகளுக்கு சேர்க்கணும். மிளகு பெப்பரை பவுடர் ஆக்கிக்கோங்க. பவுடர் ஆக்கிட்டு உணவில் எல்லாத்துலேயுமே எது எது பிள்ளைகள் சாப்பிட்றீங்களோ அது வத்தல் பொடி அவாய்ட் பண்ணிவிட்டு மிளகை நீங்கள் அதிகமாக சேர்க்க ஆரம்பிங்க. அது மூலமாக குழந்தைகளோட இம்யூனிட்டி பவர் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக ஆரம்பிக்கும். பால் சம்பந்தமான உணவுப் பொருட்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அது நிறைய பேருக்கு இந்த சைனசிட்டிஸ் பிரச்சனையை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அப்படி ஏதாவது சாப்பிடணுன்னா மோர் சாப்பிடுங்க. புளிப்பு இல்லாத மோருங்கிறது கடைஞ்சி வெண்ணெய் எடுத்த மோராக இருக்கணும். நீங்கள் தயிர் வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு இது மோர் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அது மோர் இல்லை. நம்ம மோருங்கிறது தயிர்லேருந்து வெண்ணெய் எடுத்ததுக்கு அப்புறம் தான், ஏன்னா வெண்ணெய் சூடு, இந்த வெண்ணெய் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த மோரை நம்ம உபயோகப்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி உபயோகப்படுத்துறது மூலமாக இது பண்ணலாம். அது போக நம்மளுடைய அக்குப்ரெஷர் மெத்தடில் ஒரு நம்ம கையோட தம் ஃபிங்கருக்கெல்லாம் பெருவிரல் இதுதான் உங்களுக்கு தலைப்பகுதி. ஸோ இதில் தான் நமக்கு சைனஸ் பிரச்சனைக்கு எல்லாமே ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஏரியா. இது கண், இது மூக்கு, இது வாய். ஸோ நம்ம சைனஸ் பிரச்சனை அப்படிங்கிறது கண்ணை சுற்றியும் மூக்கை சுற்றியும் இருக்கக்கூடிய பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இதில் இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருந்து அதனால் சைனஸ் பிரச்சனை வந்தால் நீங்கள் கருப்பு கலர் அடிக்கணும். கருப்பு கலர் இந்த பகுதியில் ஃபுல்லாகவே நீங்கள் அடிக்கலாம். ஸோ மூக்குக்கு கீழே வலி, மூக்கில் சைடில் வலி, தலைக்கு மேலே வலி, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா நீங்கள் கருப்பு கலர் இதில் சுற்றி வர நல்லா ஃபுல்லாக அடித்து விடலாம். இதை அடிக்கும்போது உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகி அங்கே இருக்கக்கூடிய சளிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கும். இதே இதில் நம்ம அந்த இதில் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வெற்றிலையை உபயோகப்படுத்தலாம். வெற்றிலையை இந்த பகுதியில் ஸோ சுற்றி வர இப்படி வச்சு நம்ம ஒட்டி விடலாம். இப்படி ஒட்டி விடும்போது அங்கே இருக்கக்கூடிய சளியோட தன்மைகள் எல்லாமே இலக்கம் கொடுத்து வெளியே வர ஆரம்பிக்கும். தும்மல், மூக்கடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். அப்படி இல்லை வெற்றிலை கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மிளகு யூஸ் பண்ணலாம். மிளகு யூஸ் பண்ணும்போது உங்களுடைய சளி பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதிகப்படியான சளி தொந்தரவு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய கையில் விரலி மஞ்சள். ஸோ விரலி மஞ்சளை நம்ம உபயோகப்படுத்தலாம். விரலி மஞ்சளை உடச்சி இந்த மாதிரி சின்ன பீஸாக எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன பீஸாக எடுத்து வச்சு இதில் நம்ம
இந்த சளி அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, சிலவங்களுக்கு தொண்டை பகுதியில் அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் இறக்கி வச்சு அவங்களுக்கு சளி வெளியே வர மாட்டேங்கி அப்படிங்கிறாங்க. அதிகப்படியான சளி இருக்குன்னா இப்படி தொண்டை பகுதியில் வச்சு நீங்கள் ஒட்டி விடலாம். ஒட்டி விடும்போது இதாகும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து அழுத்தம் கொடுத்துட்டு வரலாம். இதில் யூக்கலிப்டஸ் தைலம் அல்லது கற்பூராதி தைலம் வந்து போடலாம். இப்போ சளியோட அவங்களுக்கு காய்ச்சல் இருந்ததுன்னா இந்த இடத்துல வந்து வெற்றிலை ஒட்டுற மாதிரி பப்பாளி இலையை வந்து ஒட்டலாம். ஒட்டும் போது நமக்கு நல்ல ரிசல்ட் வரும். ஒரு சிகிச்சை முறையில் உங்களுடைய நோய்கள் உடனே கட்டுப்படுது அப்படின்னா, உடனே எடுத்தோடனே அந்த நோய் வந்து கட்டுப்படுது குறையுது அப்படின்னா என்னன்னா அதோட பிரச்சனைகள் உங்கள் உடம்புக்குள்ள உள்ள வந்து சப்ரஸ் பண்ண ஆரம்பிக்குன்னு அர்த்தம், உடம்புக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். அது என்னைக்கு திரும்ப வெளியே வரும்போதோ பூதாகரமா பெரிய பிரச்சனையா வெளியே வரும். அதனால நம்ம சிகிச்சை எடுக்கும் போது மூக்குல இருந்து தண்ணி அதிகமாக வடிகிறது, தும்மல் விழுது, அப்படியே இந்த பெயின்லாம் கொஞ்சம் கூடி குறையுது அப்படின்னீங்கன்னா ஓகே, நம்ம எடுத்துக்கிற சிகிச்சை முறை சரியான அர்த்தம். ஏன்னா வெளியே வரணும். சிலவங்களுக்கு மூக்கு வழியாக வரலாம், சிலவங்களுக்கு லூஸ் மோஷன் போகலாம். லூஸ் மோஷன் போகும்போது மோஷனில் வந்து சளி கலந்து போகலாம். ஸோ இந்த மாதிரி கூட கண்டிப்பாக நீங்கள் மூச்சு பயிற்சி பண்ணணும். மூச்சு பயிற்சி பண்ணும்போது உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, சைனஸ் பிரச்சனை, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைன்னு கிடையாது, என்ன பிரச்சனை இருந்தாலும் மூச்சு பயிற்சி கண்டிப்பாக பண்ணுங்க. மூச்சு பயிற்சி நல்லா பண்ணும்போது உடம்பு வந்து லேசாக ஆரம்பிக்கும். மிக மிக முக்கியமானது, இவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கவே கூடாது. மலச்சிக்கல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலிருந்து 1% கூட நீங்கள் வெளியே வர முடியாது. மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் சம்பந்தமாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு மலச்சிக்கல் இருந்தால் அதுலேருந்து நீ வெளியே வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்னோட பாருங்கள். கண்டிப்பாக சைனஸ் பிரச்சனையிலிருந்து முழுமையாக நம்ம விடுதலை பண்ணலாம். நன்றி.